ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காணிக்க போகிற ரெசிபி சோய் சாஸ் சிக்கன். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஏர் ஃப்ரையரில் தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு மேரினேஷனுக்கு ஒரு பவுலில் சோயா சாஸ், சுகர், செசமி ஆயில், வினிகர், ஜிஞ்சர், கார்லிக், அதுக்கப்புறமா கொஞ்சமாக ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், சால்ட் வந்து நீங்கள் இந்த மேரினேஷனை டேஸ்ட் பார்த்து அதுக்கப்புறமா போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து சோயா சாஸ்லலாம் உப்பு இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதுதான் உங்களோட மேரினேஷன். இது கிட்டத்தட்ட ஒரு டெரியாக்கி சிக்கன் மேரினேஷன் மாதிரி. இப்போ சிக்கனில் நல்ல ஸ்லாஷஸ் போட்டு இந்த மேரினேஷனை ஊற்றி அட்லீஸ்ட் 1 hour வந்து ஊற விட்டுருங்க, மேரினேட் ஆக விட்டுருங்க. இப்போ வந்து ஏர் ஃப்ரையரோட ட்ரேயில் நம்மளோட சிக்கனை வச்சு நீங்கள் வந்து ஏர் ஃப்ரையரில் இதை குக் பண்ணுங்கள். நான் என்னோடய அகாரோ ஏர் ஃப்ரையர் தான் யூஸ் பண்ணுறேன். 185 டிகிரி செல்சியஸில் சிக்கன் மோடு வச்சுட்டு 40 minutes குக் பண்ணுறேன். ஒரு 15 minutesக்கு ஒருக்கா நான் வந்து ஓப்பன் பண்ணி ஒரு கிளேஸ் வச்சு ப்ரஷ் பண்ண போகிறேன். அந்த கிளேஸுக்கு நம்ம பண்ண மேரினேஷனை ஒரு சாஸ்பேனில் ஊற்றி நல்ல ஒரு ஃபுல் பாயிலுக்கு கொண்டு வந்துடுங்க. ஒரு 2 minutes பாயில் பண்ணிங்கன்னா திக்காகிடும். இந்த கிளேஸை நீங்கள் வந்து உங்கள் சிக்கன் மேலே ப்ரஷ் பண்ணி நீங்கள் ஏர் ஃப்ரையரில் இதை வந்து கண்டினியூஸாக குக் பண்ண போகிறீங்க. திருப்பி போட்டு மறுபடியும் ப்ரஷ் பண்ணுங்கள். அந்த மாதிரி திருப்பி போட்டு நீங்கள் குக் பண்ணும்போது உங்களோட சிக்கன் இந்த மாதிரி ஆகிடும் 40-45 minutesல. ஸோ அதை குக் ஆகிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணி மேலே லைட்டாக வந்து எள்ளு, கொத்தமல்லி கீரை போட்டு தூவி சர்வ் பண்ணிங்க அப்படின்னா சோய் சாஸ் சிக்கன் ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியும் கூட, சிம்பிளாக நீங்கள் பண்ணிடலாம். ஸோ என்னோடய ஏர் ஃப்ரையர் லிங்க் கீழே இருக்குது, மறக்காமல் செக் பண்ணுங்கள்.